உங்களுக்கு உங்க பேரண்ட்ஸை ரொம்ப பிடிக்குமா? அப்படின்னா வீடியோ ஃபுல்லா பாருங்க. இங்க ஒரு காக்கா கழுகோட கூட்டுல பெரிய கழுகு இல்லாத நேரமா பார்த்து அதோட குட்டிங்களை போட்டு ரொம்பவே கொடுமை பண்ணி இழுத்துட்டு போக ட்ரை பண்ணுது. அது வராத பட்சத்துல அதை போட்டு நல்லா கொத்துன்னு கொத்திட்டு ஒரே ஒரு ரெக்கையை மட்டும் அங்கிருந்து தூக்கிட்டு ஓடுது. நிறைய தேட போன அம்மா கழுகு கொஞ்ச நேரத்திலே கூட்டுக்கு வருது. பார்த்து அதோட குட்டி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு வலியால. உடனே அவங்க அம்மா செம்மையா கத்தி கூச்சல் போடுது. கழுகுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம காடு அதிர அளவுக்கு சத்தம் போடுது. அப்பதான் அந்த காக்கா திரும்பி அந்த குட்டியை தூக்கிட்டு போறதுக்காக வருது. உடனே அம்மா கழுகு அந்த காக்காக்கு பின்னாடியே போகுது. அப்பா கழுகு ஓடி போய் அந்த காக்காயை பிடிச்சி 2 பேரும் தூக்கிட்டு வராங்க. அம்மா அப்பா எப்பயுமே கிரேட்டு தான். அவங்களுக்கு ஏதாவது ஒன்றை தாங்கிப்பாங்க. ஆனா அவங்களோட குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒன்று ஒரு ஊரையே எரிச்சு நம்மளை காப்பாத்துவாங்க.